Hi friends, welcome to Fancy Bird Chennai. Friends, first time நம்ம சேனலில் ஒரு வீலாக் ட்ரை பண்ணியிருக்கோம். என்னென்னா ட்ராவல் பண்ணி போயிட்டு இன்னொரு என்னோடய ஃப்ரெண்டோட ஃபேன்சி பீஜன்ஸ் ஃபார்மை வந்து விசிட்டிங் பண்ணி அதை வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ நாள் நீங்கள் என்னோடய வீடியோ எல்லாத்துக்குமே வியூவர்ஸ் வந்து எல்லாருமே என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டாக இருந்தீங்க. இந்த மாதிரி புதுசாக ஒரு ஃபஸ்ட் டைம் வீலாக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் இதுக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு வந்து ரொம்ப தேவை. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஃபேன்சி பீஜன்ஸில் ஒரு 20லேருந்து 25 வகை வந்து வீட்டில் ஹாபியாக வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் என்னென்ன பீஜன்ஸ் வச்சுருக்காரு, எப்படி வளர்க்குறாரு, எப்படி கேஜ் செட் பண்ணியிருக்காரு, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வேறு யாருன்னா புறாவை பற்றி தெரிஞ்சுக்கணும், எவ்வளோ வகையான புறா இருக்குது பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம ஃபேன்சி பர்ட் சென்னை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் உங்களுக்கே வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்கும், ஒரு ஃபேன்சி புறாவில் இவ்வளோ வகை இருக்கான்ட்டு. அதனால் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.